உலகம் முழுவதும் கொரோனாவின் கோர தாண்டவத்தில் சிக்கி சிதையுண்டுள்ளது. கொரோனாவின் இத்தகைய கோர தாண்டவத்தை கட்டுப்படுத்த, அதாவது கொரோனாவிற்கு எதிரான தடுப்பூசி இந்த ஆண்டின் இறுதி வரை கிடைக்கப் போவதில்லை என்று உலக சுகாதார அமைப்பு தெரிவித்து வந்துள்ளது. உலக நாடுகள் பலவும் கொரோனாவிற்கு எதிரான தடுப்பூசி தயாரிக்கும் பணியில் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இத்தகைய சூழ்நிலையில் ரஷ்யா கொரோனாவுக்கு எதிரான தடுப்பூசி கண்டுபிடித்து விட்டதாகவும் அதை பதிவு செய்ய போவதாகவும் சில நாட்களாக தகவல்கள் உலா வந்து கொண்டிருந்தன. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யா 12/8/2020 கொரோனாவிற்கு எதிரான முதல் தடுப்பூசியை ரஷ்யா பதிவு செய்துள்ளது. இதன் மூலம் கொரோனாவிற்கு எதிரான தடுப்பூசி கண்டுபிடிக்கும் போட்டியில் ரஷ்யா ஒருபடி முன்னேறியுள்ளது. அடுத்த ஆண்டு வரை கொரோனாவிற்கு எதிரான தடுப்பூசி கிடைக்கப் போவதில்லை என்று WHO கூறி வந்த நிலையில் ரஷ்யாவினால் எப்படி தடுப்பூசி கண்டுபிடித்து அது நடைமுறைக்கு கொண்டு வந்து சாத்தியப்படுத்தியுள்ளது என்பது எல்லாருக்கும் மிகப்பெரிய கேள்வியாக எழுந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் ரஷ்யா கண்டுபிடித்துள்ள தடுப்பூசியின் மீது பல்வேறு கேள்விகளும் வைக்கப்படுகிறது. தடுப்பூசியின் மீது எழுப்பப்பட்ட கேள்வியின் காரணமாக ரஷ்யாவில் மிக முக்கியமான நபர் ஒருவருக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டு அவர் இப்போது நலமாகவும் உள்ளார். யார் அவர்? தடுப்பூசியின் மீது ஏன் இவ்வளவு கேள்விகள் எழுப்பப்படுகின்றன? உலக அளவில் கொரோனாவின் பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. கிட்டத்தட்ட உலக அளவில் கொரோனாவினால் பாதிக்கப்பட்டோர் 2 கோடிக்கும் அதிகமாகவும் 7 லட்சத்திற்கு அதிகமானோர் கொரோனா பாதிப்பினால் உயிரிழந்து உள்ளனர். இப்படி நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கொரோனாவின் பாதிப்பிற்கு இப்போது ரஷ்யா கண்டுபிடித்துள்ள தடுப்பூசி சற்று ஆறுதலாகவே உள்ளது. இந்த தடுப்பூசியானது கொரோனா குடும்பத்திலிருந்து வலுவிழந்த செல்களிலிருந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தடுப்பூசியை செலுத்துவதன் மூலமாக கொரோனாவிற்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்திகள் உடலில் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் இது வலுவிழந்த செல் என்பதனால் உடலில் பல்கி பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்றும் ரஷ்யா சுகாதார அமைப்பு தெரிவிக்கிறது. உலக அளவில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் ரஷ்யா 4வது இடத்தில் உள்ளது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யா இந்த கொரோனாவிற்கு எதிராக தடுப்பு மருந்து கண்டுபிடிப்பதில் மிகவும் தீவிரமாக செயல்பட்டு கொண்டு வந்துள்ளது. ரஷ்யா இந்த தடுப்பூசியை கடந்த ஜூன் 17ஆம் தேதி 76 தன்னார்வலர்களின் மூலமாக முதலில் பரிசோதனை செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து 2ஆம் 3ஆம் கட்ட பரிசோதனைகள் மிக விரைவாக நடைபெற்றும் உள்ளது. அதன் பின்னர் இந்த தடுப்பூசிக்கு ரஷ்ய சுகாதார அமைப்பு ஒப்புதலும் கொடுத்துள்ளது. 12/8/2020 ரஷ்யாவின் அதிபரான விளாடிமிர் புடின் ரஷ்ய அமைச்சர்களுடன் ஒரு உரையாடல் நிகழ்த்துகிறார். அந்த உரையாடலில் வெற்றிகரமாக கொரோனாவிற்கு எதிராக ரஷ்யா தடுப்பு மருந்தை கண்டுபிடித்துள்ளதாகவும் இனிமேல் மக்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை எனவும் அந்த உரையாடலில் சுட்டிக்காட்டுகிறார். இந்த தடுப்பூசியை மற்ற நாடுகளின் உதவியின்றி ரஷ்யா மட்டுமே தயாரித்த காரணத்தினால் இதன் வெற்றி முழுவதுமே ரஷ்யாவுக்கே சாரும் என்று விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இந்த தடுப்பூசியானது ரஷ்யாவில் அமைந்துள்ள கமாலியா தேசிய ஆராய்ச்சி மையமும் ரஷ்யாவின் பாதுகாப்பு மருத்துவ ஆராய்ச்சி மையமும் இணைந்து உருவாக்கியுள்ளதாகவும் இந்த தடுப்பூசியின் முழு தயாரிப்பு செப்டம்பர் மாதம் தொடங்கி அக்டோபரில் நடைமுறைக்கு வரும் எனவும் விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இந்த தடுப்பூசியானது வலுக்கட்டாயத்தின் பெயரில் யாருக்கும் செலுத்தப்படாது என்றும் முதல் கட்டமாக மருத்துவர்கள், சுகாதார பணியாளர்கள், கொரோனாவால் அதிகமாக பாதிக்கப்பட்டவருக்கு மட்டுமே செலுத்தப்படும் என்றும் ரஷ்யா சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. தடுப்பூசியின் நடைமுறைகளை கண்காணித்து ரஷ்ய அதிபருக்கு தகவல் கொடுக்குமாறு சுகாதார அமைச்சர் மிக்கேல் மொரோஸ்கோவுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. இந்த தடுப்பூசிக்கு ரஷ்யா ஸ்புட்னிக் 5 என்ற பெயரிட்டுள்ளது. இதற்கு காரணமாக கூறப்படுவது என்னவென்றால், ரஷ்யா தான் உலகிலே விண்வெளிக்கு முதலில் செயற்கைக்கோளை அனுப்பிய நாடு. ரஷ்யாவால் செலுத்தப்பட்ட செயற்கைக்கோளுக்கு இடப்பட்ட பெயர்தான் ஸ்புட்னிக். இதன் காரணமாகவே ஸ்புட்னிக் 5 என்ற பெயர் இடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. 1960 ஆகஸ்ட் 19 இந்த ஸ்புட்னிக் என்ற செயற்கைக்கோள் விண்வெளியில் ஏவப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் விண்வெளி பற்றிய ஆராய்ச்சியில் கொடிக்கட்டி பறந்து கொண்டிருந்த நாடுதான் அமெரிக்கா. முதல் செயற்கைக்கோள் ரஷ்யாவிலிருந்து விண்வெளிக்கு அனுப்பப்பட்டதன் மூலமாக அது அமெரிக்காவுக்கு மிக பெரும் இடியாக வந்து விழுந்துள்ளது. மீண்டும் அமெரிக்காவை சீண்டும் வகையிலே இந்த ஸ்புட்னிக் 5 என்று இந்த தடுப்பூசிக்கு பெயரிடப்பட்டுள்ளது. தற்போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் செப்டம்பர் தொடக்கத்தில் அதிக அளவிலான தடுப்பூசிகள் தயாரிக்கப்படும் என்று கூறியதன் மூலமாக தற்போது தடுப்பூசியை வாங்குவதற்கு உலகில் பல நாடுகளும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. 20க்கும் மேற்பட்ட நாடுகள் தற்போது தங்களுக்கு தடுப்பூசி வேண்டும் என்று கோரிக்கையும் ரஷ்யா மீது வைத்துள்ளது. ஆனால் தடுப்பூசியை அப்படி மற்ற நாடுகளுக்கு எளிதில் கொடுத்துவிட முடியாது. காரணம் என்னவென்றால், மேகசின் நேஷனலிசம் அப்படி என்ற ஒரு பாலிசி உள்ளது. அப்படி என்றால், எந்த ஒரு நாட்டில் முதலாக தடுப்பூசி கண்டுபிடிக்கப்படுகிறதோ அந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்குமே தடுப்பூசி போடப்பட்ட பின்புதான் மற்ற நாடுகளுக்கு அது ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மேகசின் நேஷனலிசம் கூறுவது. இதற்கு
முன்னர் ஆஸ்திரேலியாவில் H1N1 வைரஸ்களுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டும் இந்த நடைமுறைகளை பின்பற்றப்பட்டது. கொரோனாவிற்கு எதிரான முதல் தடுப்பூசியை ரஷ்யா கண்டுபிடித்துள்ளது என்று ரஷ்யா பெருமிதம் சொல்லிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில்தான் அந்த தடுப்பூசியின் மீது பல்வேறு நபர்களும் கேள்விகளை வைக்கின்றனர். வைக்கப்படும் கேள்விகள் என்னவென்றால், ஒரு தடுப்பு மருந்து கண்டுபிடித்து அதை சோதனைகளை கடந்து பயன்பாட்டுக்கு வருவதற்கு அதிகபட்சமாக 3-5 வருடமும், கொரோனா போன்ற பெருந்தொற்று காலத்தில் குறைந்தபட்சம் 1 வருடமாவது ஆகும் என்று கூறுகிறார்கள். ஆனால் ரஷ்யா இந்த தடுப்பு மருந்தை ஜூன் 17 தான் முதலில் சோதனை செய்யப்பட்டு அதன் பின்னர் தற்போது நடைமுறைக்கும் கொண்டு வந்துள்ளது. 2 மாதங்களில் ஒரு தடுப்பு மருந்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது சாத்தியமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்கிறார்கள். 2 மாதத்தில் ஒரு தடுப்பு மருந்து பயன்பாட்டிற்கு வந்ததன் மூலமாக உலக சுகாதார அமைப்பு கூறியுள்ள நடவடிக்கைகள் அனைத்தும் பின்பற்றப்பட்டுள்ளதா என்ற கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. அப்போது கொரோனாவிற்கு எதிராக உலகில் 6 தடுப்பு மருந்துகள் மட்டுமே உலக சுகாதார அமைப்பால் இறுதி கட்டத்தில் உள்ளது. அதில் ரஷ்யா கண்டுபிடித்துள்ள இந்த தடுப்பு மருந்து இல்லை. இது மேலும் அந்த தடுப்பு மருந்தின் மீதான சந்தேகங்களை அதிகப்படுத்துகிறது. இந்த தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்ட எந்த ஒரு சயின்டிபிக் டேட்டாவும் இதுவரை ரஷ்யா வெளியிடவில்லை. இதுவும் அந்த தடுப்பு மருந்தின் மீதான கேள்விகளை அதிகரிக்கிறது. இது போன்ற பல்வேறு கேள்விகளும் அந்த தடுப்பு மருந்தின் மீது வைக்கப்படுகிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில் ரஷ்ய அதிபர் தன் மகளில் ஒருவருக்கு இந்த தடுப்பூசியை செலுத்தி சோதனையும் செய்துள்ளார். தடுப்பூசி செலுத்திய பின்பு தன் மகளின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும், கொரோனா வைரசுக்கு எதிரான ஆன்டிபாடிகள் தன் மகளின் உடலில் உருவாகி உள்ளதாகவும் ரஷ்ய அதிபர் கூறுகிறார். தடுப்பூசியை தன் மகளுக்கே செலுத்தியதன் மூலமாக இதன் மூலம் எந்த பாதிப்பும் வராது என்று ரஷ்ய அதிபர் கூறி வருகிறார். எப்படி இருந்தாலும் கொரோனாவிற்கு எதிராக தடுப்பு மருந்து கண்டுபிடித்ததில் ரஷ்யா மட்டுமல்லாமல் உலகில் பல நாடுகளும் சந்தோஷத்தில் உள்ளது. இந்த தடுப்பு மருந்து கொரோனாவிற்கு எதிராக செயல்பட்டு கொரோனாவை விரட்ட வேண்டும் என்பதுதான் உலக மக்களின் கருத்தாக இருந்து வருகிறது. நன்றி.